எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது பூண்டு பால் செய்கிறது எப்படிங்கிறது பார்க்கலாம். ஒரு பால் பாக்கெட் எடுத்துக்கோங்க, 1/2 லிட்டர் பால் பாக்கெட்டு. பாலை ஒரு சட்டியில் ஊற்றிட்டு 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க, 1 ஸ்பூன் மிளகு தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதை நல்லா இடித்து அதையும் எடுத்து அந்த பாலில் போட்டுக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சுக்கோங்க. பூண்டு ஒரு 4-5 பூண்டு எடுத்து பல் உரித்து அதையும் எடுத்து அந்த பாலில் போட்டுக்கோங்க. இது விருதுநகர் ஆச்சி சமையல் தமிழ். இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை அமுக்கிடுங்க. இப்போ பூண்டையும் போட்டாச்சு. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வடிகட்டுறதை இந்த மாதிரி எடுத்து 1/2 மணி நேரம் கழித்து வடிகட்டி அதுக்கப்புறம் அதை நாட்டு சர்க்கரையோ இல்லை சீனியோ போட்டு குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கு கொடுங்க. இது இருமல், சளி, காய்ச்சல்லாம் நல்லா குணமாகும். இதை மாதிரி செஞ்சு கொடுங்க. நன்றி.